சைரன்லேயே 4 வகை இருக்குது. ஒவ்வொரு வகைக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு வகை வந்து வெயில் அப்படின்றாங்க. இந்த வெயில் எதுக்காகனா லாங் டிஸ்டன்ஸில் வண்டி வருது, மோஸ்ட்லி ஹைவேஸில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ லாங் டிஸ்டன்ஸில் வண்டி வருது, வழி விடுங்க அப்படின்றதுக்காக வெயில். செகண்ட் வந்து ஹெல்ப். இந்த ஹெல்ப் எதுனா எமர்ஜென்சியான ஒரு கேஸ் உள்ளே இருக்குது, ஸோ ப்ளீஸ் வழி விடுங்க அப்படின்றது. மூணாவது வந்து ஹெல்ப் டூ, ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன், ஸோ உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றது ஹெல்ப் டூ. ஃபோர்த் ஒன்று வந்து ஹைலோ. ஹைலோன்றது எப்பயோ ஒரு வாட்டி யூஸ் பண்ணப்படுறது தான், அதாவது ரொம்ப கிரிட்டிக்கல், உயிருக்கு ரொம்ப ஆபத்தான நிலைமையில் இருக்காங்க. ஸோ இந்த டோன் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா விஐபியாக இருந்தாலும் இந்த டோன் கேட்ட உடனே ஒரு நிமிஷம் நின்று வழி விடுவாங்க. ஸோ அதுலேருந்தே தெரியுது ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷனுக்கு மட்டும்தான் இந்த டோன் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஆம்புலன்ஸோட டோனோட டிஃப்ரென்ஷியேட் வச்சு உள்ளே இருக்கிற பேஷண்ட்டுக்கு என்ன அவசரமான சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம வழி விடணுன்றதுக்காக தான் 4 டைப்ஸ் ஆஃப் டோன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் ஆம்புலன்ஸ் பைலட்டோட ஸ்பேஸ். டிரைவர் கிடையாது, பைலட். ரொம்ப ஒரு பெருமையான பதவி அப்படின்னு சொல்லலாம். வெறும் 20 வண்டிகளில் தொடங்கின இந்த 108 இன்னைக்கு 936 வண்டிகள் ப்ளஸ் 41 பைக்கோடு இயங்கிக்கிட்டு இருக்கு. வருஷத்துக்கு இவங்க எத்தனை லட்சம் கிலோமீட்டர்ஸ் ஓடுறாங்க தெரியுமா? 1 லட்சம் 2 லட்சம் இல்லை, 47 லட்சம் கிலோமீட்டர்ஸ் இந்த 900 வண்டிகள் ஓட்டிக்கிட்டு இருக்கு. மொத்தமாக அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கேருந்து பூமியிலேருந்து நிலவுக்கு 12 முறை போயிட்டு வரலாமா? அவ்வளோ டிஸ்டன்ஸை இவங்க 1 இயரில் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. நம்ம வந்து வேர்ல்டுலேயே பெருசாக பேசப்படுற ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் தான் 911 தான். அந்த 911 நம்ம 108 தான் ஒரு பெஞ்ச் மார்க்காக வச்சு பெஸ்ட் சர்வீஸ் அப்படின்னு அப்ரிஷியேட்டும் பண்ணியிருக்காங்க. 108 ஒரு வியப்பு தான். இந்த இயந்திரம் எப்படி இயங்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு நாள் முழுக்க இவங்க கூட பயணித்தேன். ரொம்ப வியப்பான வேலை செய்கிறாங்க, ஆனால் அது வியப்பான வேலை அப்படின்னு தெரியாமல் செய்கிறாங்க. அதுதான் எனக்கு வியப்பாக இருக்குது. அடுத்த முறை ரோட்டில் ஒரு ஆம்புலன்ஸை பார்க்குறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செகண்ட் வழி விடுங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, பல லட்சக்கணக்கான மக்களோட உயிரை காப்பாற்றுற முகம் தெரியாத மனிதர்களோட ஒரு அடையாளம் தான் இந்த 108.